ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி தழையை வந்து ரொம்ப நாள் வந்து எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த கீழே இருக்கிற வேர்பாட்டை வந்து தனியாக அப்படியே வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருங்க. மேலே இருக்கிற லீவ்ஸ் மட்டும் அப்படியே எடுத்து வச்சுருங்க. இதை வந்து நம்ம பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட வேண்டாம். அதுக்கு பதிலாக வந்து ஏதோ ஒரு பாத்திரம் மாதிரி எடுத்துகிட்டு அதில் வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அடியில் போட்டு வச்சுக்கணும். ஒரு 2 டிஷ்யூ பேப்பர் வந்து உள்ளே நம்ம நல்லா வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம அப்படியே இந்த லீவ்ஸை உள்ளே வச்சிடலாம். இதுக்கு மேலேயும் வந்து நம்ம ஒரு 2 லேயர் வந்து நம்ம டிஷ்யூ பேப்பர் வந்து நம்ம போட்டோம்னா நமக்கு ஒரு 10 டேஸ் வந்து கண்டிப்பாக வந்து வரும். இது நல்ல ஒரு இதாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். எப்பயும் நம்ம ஃபஸ்ட்டு வாங்கின மாதிரியே இருக்கும். ஸோ பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஈஸியாக வந்து அது நல்லா சுருண்டும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். இது மேலே வந்து லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து விட்டுடலாம். அந்த டிஷ்யூ பேப்பரில் ரொம்ப நாள் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.